Hi viewers, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல keto ice cream பண்ண போறோம். vanilla flavor ice cream பண்ண போறோம். வாங்க இதை எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஐஸ் கிரீம் பண்றதுக்கு 2 எக் எடுத்துக்கோங்க. எக் yellowவை செப்பரேட் பண்ணி எடுக்க போறோம். இப்போதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைமா நம்மளோட சேனலோட வீடியோ பார்க்கறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. keto diet ஃபாலோ பண்றதுக்கு தேவையான சிம்பிளான ரெசிபீஸ் நிறைய நம்மளோட சேனல்ல இருக்குது. இந்த எக் yellow கூட வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. சுகர் சப்ஸ்டிட்யூட் உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. நான் இப்போ ஸ்டீவியா சேர்க்குறேன். எல்லாத்தையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஐஸ்கிரீம் பண்ணுறதுல இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஸ்டெப். இந்த எக் yellow, வெனிலா எசன்ஸ் அண்ட் சுகர் சப்ஸ்டிட்யூட் இது எல்லாமே வந்து நல்லா க்ரீமி ஆகிற அளவு மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா பீட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் நம்மளோட ஐஸ்கிரீமுக்கு வந்து க்ரீமி டேஸ்ட் கொடுக்குறது. இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா க்ரீமியாக வர அளவு மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இன்னொரு பெரிய பவுல் எடுத்து ஐஸ்கிரீம் பண்ணுறதுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ் க்ரீம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு 2 to 3 hours வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம க்ரீமாக மிக்ஸ் பண்ணும்போது ஈஸியாக வரும். நான் இப்போது 200 ml மில்க் மிஸ்ட் க்ரீம் எடுத்துருக்கிறேன். மில்க் மிஸ்ட் க்ரீம் இல்லைன்னா நீங்கள் அமுல் ஃப்ரெஷ் க்ரீம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பீட் பண்ணி விடுங்க. ஒரு 5 minutes ஆகும் எப்படின்னாலும் இது நல்லா க்ரீமி ஆகிறதுக்கு. பட் கண்டினியூவாக நீங்கள் விடாமல் பீட் பண்ணிங்கன்னா குயிக்காகவே என்ன ஆகிடும்னா க்ரீமி ஆகிடும். இப்போ ஓரளவு நமக்கு க்ரீமியாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ க்ரீம் ஆகிடுச்சு. இந்த அளவு வந்துச்சுன்னா போதும். ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இந்த ஃப்ரெஷ் க்ரீம் மிக்ஸோட நம்ம பீட் பண்ணி வச்ச எக் yellow மிக்ஸையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்மளோட ஐஸ்கிரீம் மிக்ஸ் இப்போ ரெடி ஆகிடுச்சு. ஏன் இதை வந்து ஏர்டைட் கண்டெய்னரில் மாற்றிக்கலாம். நான் வந்து நார்மலாக நம்ம மார்க்கெட்டில் வாங்கக்கூடிய ஐஸ்கிரீம் பாக்ஸ் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஏர்டைட் கண்டெய்னர் இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மைல்டாக ஷேக் பண்ணி விடுங்க. ஏர் பபிள்ஸ் இருந்ததுன்னா கிளியர் ஆகிறதுக்காக. இப்போ பாக்ஸை க்ளோஸ் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுடுங்க. ஒரு 8 hours இல்லைன்னா ஓவர் நைட், ஒரு நைட் ஃபுல்லாக வந்து ஃப்ரீசரில் வச்சுடுங்க. நான் ஒரு 8 hours வந்து ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். 8 hours கழித்து பார்க்குறோம். இப்போது நம்ம பாருங்கள் நம்மளோட ஐஸ்கிரீம் வந்து ரொம்ப நல்லாவே வந்திருக்குது. நம்ம மார்க்கெட்டில் வாங்குகிற ஐஸ்கிரீமை விட இந்த ஐஸ்கிரீம் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்கள் வீட்லயும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.
பாருங்கள், நம்மளோட வெண்ணிலா ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் ரொம்ப நல்லாவே வந்திருக்குது. உங்களுக்கு நம்மளோட டிஷ்ஷஸ் பிடிச்சிருந்துன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்கள். Thank you, viewers.